ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சோஃபிஸ் வேர்ல்ட். இன்னைக்கு நம்ம மினியேச்சர் டாய்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இது எங்கே கிடைக்குது, எவ்வளோ ரூபாயிலேருந்து கிடைக்குது, ஆன்லைனில் வாங்கலாமா, இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குக்கர் இருக்கு, செட்டே 30 தான். இல்லை ஊற்றுனீங்கன்னா உள்ள பேர் குக்கிங் ஷோ இட்லி ஆயிரும். ஆமாம், அதனால் அதுதான் இது. இந்த கடை சேலத்தில் இருக்குது. நம்ம சமைக்கும் போது யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரங்களோட சின்ன வெர்ஷனும் இருக்குது. நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பெரிய பாத்திரங்களும் இங்கே இருக்குது. இந்த கடையோட ஃபோன் நம்பரும் அட்ரஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இந்த வீடியோலையும் ஆட் பண்ண முடிஞ்சா ஆட் பண்ணுறேன். இங்கே இருக்கிற டாய்ஸ் 5 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த சின்ன பானை 20 ரூபா. இந்த குட்டி வாட்டர் ஃபில்டர் 45 ரூபா. இதில் மேலே தண்ணி ஊற்றுனா அந்த ஓட்டைகள் வழியாக கீழே தண்ணி இறங்கிரும். அந்த டேப் வழியாக வருமானு தெரியல. குட்டி குட்டி ஜாடி, குட்டி குட்டி பாக்ஸஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த ஜக்கு மாதிரி இருக்கிறது 30 ரூபா. இந்த ஸ்டீல் தோசைக்கல் 10 ரூபா தான். இந்த பிளேட்டும் 10 ரூபா. இதில் நிறைய அப்பளம் எடுக்கிற இடுக்கி, அப்புறம் பிளேட் எடுக்கிற இடுக்கி, இப்படி நிறைய இருந்துச்சு. இந்த வீடியோவில் காட்ட முடிகிற அளவுக்கு இதில் காட்டுறேன். அடுத்தது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோலையும் கண்டினியூ ஆகும். ஆயில் ஊற்றி வைக்கிற மாதிரி இருக்கிறது வித் ஹேண்டில், இது 30 ரூபா. கிச்சன் ஆர்கனைசர் நல்ல பெருசு, இது 470 ரூபா. இது ஹாட் பாக்ஸ் 25 ரூபீஸ் தான். இதில் உங்களுக்கு கலர்ஸ்லாம் நான் அப்புறம் காட்டுறேன். அப்புறம் இது கிரைண்டர், இது 55 ரூபா. இந்த கிரைண்டருக்கு ப்ளக்கு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த மூடியை திறக்கலாம். அப்புறம் சும்மா இந்த ரோலர் லைட்டாக சுற்றுற மாதிரி இருக்குது. இதில் எதுவும் பேட்ரி எதுவும் கிடையாது. அடுத்தது பாருங்கள், இது ரொம்ப நம்ம யூஸ் பண்ணுற ரியல் ஹாட் பாக்ஸ் மாதிரியே இருக்குது. இது 40 ரூபா. பச்சை கலரில் இருக்கிறத நாங்கள் வாங்கினோம். இதில் நிறைய டாய்ஸ் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதில் சமைக்கும் போது நாங்கள் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறோம். இது குக்கர், இந்த மாதிரி குக்கர். அடுத்தது இந்த குக்கர் இருக்கு. இந்த குக்கர் 90. இந்த குக்கர் ஹாக்கிங்ஸ், இது ரியல் குக்கர் மாதிரியே இருக்கிறதுனால சும்மா. இது நான் அப்போ காட்டினதை விட சின்ன ஆர்கனைசர், இது 400 ரூபா. இந்த பக்கெட் பெருசு 25 ரூபா, குட்டி 15 ரூபா. சின்ன கப்பெல்லாம் 5 ரூபீஸ். குட்டி கப் அண்ட் சாசஸ் செட்டு, ஒரு பேன், இதெல்லாம் 10 ரூபா தான். இது ஒரு கடாய் பிறகு 10 ரூபீஸ் தான். இந்த கடாய் இதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். இது பாருங்க, உங்களுக்கு லெமன் ஸ்குவீசர் மாதிரி ஷார்ப்பர் இல்லை, பார்த்தீங்களா? இதெல்லாம் குக் பண்ணி இதெல்லாம் மூடி வைக்கிற மாதிரி. இது என்னன்னு தெரியல, சும்மா ஒரு பக்கெட் மாதிரி இல்லை, இடிக்கிறதா இடிக்கிறது. அடுத்தது இது கிரேட்டர். இது ஷார்ப்பாக இருக்காது, 5 ரூபா தான். இது 5 ரூபா தான். இதில் அந்த 5 ரூபா இதை வச்சு இந்த 10 ரூபா குக்கரை வச்சு குக் பண்ணலாம். நம்ம பார்த்தீங்களா, 15 ரூபாயில் ஒரு ரைஸே நீங்கள் வச்சு முடிச்சிடலாம். இந்த சாப்பாடு கரண்டி இந்த குக்கரில் குக் பண்ணிட்டு பிளேட்
இங்க இருக்கு 330 தான். இது அரிசி போட்டு வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். 20 rupees தான். லிட்டு நல்லா ஃபிட்டாக இருக்கு. இது ஸ்ட்ரெயின் பண்ணுறதுக்கு காய் தான். 10 rupees. 10 rupees. இது 15 ரூபாய் குடம் தண்ணி ஊற்றுறதுக்கு. 5 ரூபாய் தான் இது. இந்த அப்பளம் எடுக்கிறது 10 ரூபா. நான் ஆல்ரெடி காட்டினேன், அதில் 5 ரூபா கப்ஸ். இது வந்து நிறைய இருக்குது. நீங்கள் இப்படி ஒரு 5 செட் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு குக்கிங்க்கு கரெக்டாக இருக்கும். குட்டியான கப்பில் இப்படி இந்த ஃபில்டரில் தண்ணி பிடிச்சி இப்படி ஊற்றி விளையாண்டா ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த எண்ணெய் ஒரு ஆயில் ஸ்டோரேஜ் வந்து 30 ரூபா. இதுலேயும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. குடங்கள் இந்த மாதிரி குடமும் நிறைய இருக்குது. சின்னது பெருசு அப்படி நிறைய இருக்குது. எல்லாமே இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எல்லாமே 15 rupees தான். இது வந்து குட்டி குட்டி சர்விங் செட்டு. இந்த செட்டில் 4 இருக்குது. எல்லாமே ஹெவியாக இருக்கும். இது வந்து 95 ரூபா. இது வந்து செட்டே 30 rupees தான். செட்டே 30 தான். இது பார்த்தீங்கன்னா 3 உள்ள செட்டு. நம்ம நார்மலாக பால் பாத்திரம் எல்லாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி இங்கே ஒரு லென்ட் வருது. இது அதே மாதிரி ஹெவி 95 rupees. இதை நான் காட்டினேன்ல அந்த செட்டு தான் இது. இன்னும் நிறைய எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு ஸ்டவ்வோட சிலிண்டர் இருக்கு. இதில் வச்சுட்டா ஸ்டவ் rupees 30 rupeesக்கு இந்த ஸ்டவ் ஃபுல் செட்டே உங்களுக்கு கிடச்சிடும். ஓப்பன் பண்ண முடியும். 1 2 3 மேலே லிட்டும் போட்டுக்கலாம். இது ஒரு கேரியர். இது சீப்பாக இருக்குது. இது 50 rupees தான். பார்த்தீங்களா, இதில் ஒரு ஸ்பூன் அட்டாச்மெண்ட் இருக்குது. அதே மாதிரியே இதுவும் நீங்கள் இதை இப்படி தள்ளிட்டிங்களா, இப்போ ஓப்பன் இதுவும் அதே மாதிரி 3 தான். பெருசு, நல்லாவே பெருசு. அந்த பாத்திரத்தில் சமைக்கிறத வைக்கிற அளவுக்கு பெருசு. இதை இப்படி இன்சர்ட் பழைய பிக்னிக்லாம் போகும்போது யூஸ் பண்ணுவாங்களா, அந்த டைமில் இருக்கு. நம்ம ரியலாகவே குக் பண்ணலாம். ரியலாக குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது இது வச்சுக்கலாம். அடுத்தது இந்த தோசைக்கல். இது 90. இது நீங்கள் தோசை இதில் ஊற்றியே நீங்கள் சுடலாம் ரியலாகவே. இதுவும் அப்படி தான். அப்புறம் இந்த கடாயிலையும் நீங்கள் ரியல் டைமாக குக் பண்ணுறதுக்கு நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். திக்னஸ் பாருங்கள், ஹெவியாக இருக்குது. ரொம்ப ஹெவியாக இருக்குது. இங்கே பாருங்கள் இவ்வளோ திக்னஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இதுவும். இது பனியாரக்கல். இதுவும் நமக்கு ஹெவியாக இருக்குது. இது வந்து இது ஒரு டைப் ஆஃப் பேனு. இது இந்த நம்ம ரெகுலராக கல் தோசை போடுவோம்ல, அந்த மாதிரி இது. ஓகேங்களா, இதில் செட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். இதில் ஊத்தப்பம், நார்மல் சாதா தோசைலாம் போடலாம். இதில் ரோஸ்ட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ், ரவா தோசைலாம் இதில் தான் வரும். உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்கிறதால இதில் ஊற்றுனீங்கன்னா உள்ள போயிடும். குக்கிங் ஷோ இட்லி ஆயிடும். ஆமாம், அதனால் அவ்வளோதான். இதுலாம் உங்களுக்கு செட்டாக கிடைக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இங்கே கொடுக்குறேன் பாருங்கள். இந்த இடத்துல நிறைய பீசஸ் இருக்குது. இது பாருங்கள், இது அதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம நூடுல்ஸ்லாம் கடையில் பண்ணுவாங்களா அந்த மாதிரி இருக்குது. குழியாக 2 சைடு ஹேண்டில் வச்சு இருக்குது.
இது வந்து இப்படியே நம்ம ஒரு சைடு சப்பாத்தி ரோலர். நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது குட்டீஸையும் விட்டு நம்ம ரோல் பண்ணி நம்ம குட்டீஸுக்கு இதை கொடுத்துட்டோன்னா அவங்க இதில் ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மொத்தில் போடல, மொத்தில் குட்டி 30 rupees, எல்லாமே 30 rupees தான் கொடுத்துருக்காங்க. மொத்தெல்லாம் 30 rupees. ஓகே ஓகே, பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இதெல்லாம் சும்மா பிளாஸ்டிக்கில் 5 rupees தான். 5 rupees ஸ்டவ், 5 rupees கடாய், 5 rupees கிரேட்டர். அடுத்தது பிளேட்டு பாருங்கள், குட்டி பிளேட்டு க்யூட்டாக இருக்குது. நீங்கள் மினியேச்சர் கிராஃப்ட்லாம் பண்ணுறீங்கன்னா இதில் சர்வ் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் நல்லாயிருக்கும். நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது இப்படி இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு பாருங்கள், எல்லாமே அதே தான். மேலே வரைக்கும் அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் காட்ட முடிகிற அளவு காட்டுறேன் உங்களுக்கு இன்றைக்கி, இல்லைன்னா அடுத்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய குட்டி குட்டி டாய்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய டாய்ஸ் இருக்குது. அதில் அம்மிக்கல், ஆட்டுக்கல் அதெல்லாமும் இருக்குது. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சோஃபிஸ் வேர்ல்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். பாய்.